சோழர் சங்க காலத்தில் சோழ அரசு வேங்கட மலைகள் வரை விரிந்திருந்தது. காவிரி கழிமுக பகுதி சோழ நாட்டின் மையப்பகுதியாக விளங்கியது. ஸோ வடக்கே பார்த்தீங்கன்னா வேங்கட மலை வரைக்கும், அதாவது திருப்பதி வரைக்கும் இருந்திருக்கு. இதனுடைய மையப்பகுதி எது அப்படின்னா காவேரி ஆறு பாயக்கூடிய அந்த பகுதி. இப்பகுதி பின்னர் சோழ மண்டலம் என அறியப்பட்டது. சோழ அரசர்கள் மிகவும் புகழ்பெற்றவர் கரிகால் வளவன் அல்லது கரிகாலன், கரிகால சோழன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சேரர் பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த 11 வேளிர்களின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற்கடித்தார். சேரர் பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த 11 வேளிர்களுடைய கூட்டுப்படையை தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருக்கிற வெண்ணி அப்படின்ற சிற்றூரில் கரிகால சோழன் தோற்கடிச்சிருக்கிறார். ஸோ எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, வெண்ணி. வெண்ணியில் போர் நடந்திருக்குது. அங்கே கரிகால சோழன் சேரர் பாண்டியர் அவர்களை ஆதரித்த 11 வேளிர்களையும் தோற்கடிச்சிருக்கிறாரு. அவர் காடுகளை விளைநிலங்களாக மாற்றினார். வேளாண்மையை மேம்படுத்துவதற்காக காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டினார். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியவர் கரிகால சோழன். அது ரொம்ப முக்கியம். சோழர்களின் துறைமுகமான புகார் இந்திய பெருங்கடின் பல பகுதிகளிலிருந்து வணிகர்களை அதன்பால் ஈர்த்தது. ஸோ சோழ அரசர்களுடைய முக்கியமான துறைமுகம் புகார். சோழர்களின் முக்கியமான துறைமுகம் புகார். பட்டினப்பாளை என்னும் 11 கீழ்கணக்கை சார்ந்த நூல் கரிகாலனின் ஆட்சியின் போது அங்கு நடைபெற்ற வணிக நடவடிக்கைகள் பற்றி விரிவான செய்திகளை வழங்குகிறது. ஸோ கரிகாலனுடைய ஆட்சியை பற்றி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா பட்டினப்பாளை. பட்டினப்பாளை, பட்டினப்பாளை சோழர்களை பற்றி அது ஞாபகம் வச்சுங்க. முக்கியமாக கரிகாலன் கல்லணை, இது கற்களால் கட்டப்பட்ட தடுப்பணை ஆகும். பாசனத்திற்காக கழிமுக பகுதி வழியாக நீரை திருப்பி காவிரி ஆற்றின் குறுக்கே இவனை கட்டப்பட்டது. கல்லணை கட்டப்பட்ட போது 69,000 ஏக்கர் நிலத்திற்கு அது நீர்ப்பாசன வசதியை வழங்கியது. ஸோ கல்லணை வந்து 69,000 ஏக்கர் நிலத்துக்கு நீர்ப்பாசனம் வழங்கியிருக்குது. கல்லணை கட்டியவர் கரிகால சோழன். இது காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. முக்கியத்துவம் வாய்ந்த சோழ அரசர்கள் இளஞ்சேட் சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கனான், கிள்ளி வளவன், பெருநட்கிள்ளி.